ஒரு காலத்தில் வாழை மரங்கள் நிறைந்த ஒரு காட்டில் மோமோ என்ற ஒரு சுறுசுறுப்பான, வேடிக்கையான சிறிய குரங்கு வாழ்ந்து வந்தது. மோமோக்கு வாழைப்பழங்கள் மிகவும் பிடிக்கும். அவன் எடுத்துச் செல்ல முடிந்த அளவுக்கு நிறைய வாழைப்பழங்களை எடுத்துக்கொண்டு அவற்றை தனது வாலின் கீழ் மறைத்து வைத்தான். ஒரு நாள் மோமோ ஒரு வாழைப்பழத் தோலில் வழுக்கித் தடுமாறி கீழே விழுந்தான். அவன் சேமித்திருந்த அனைத்து வாழைப்பழங்களும் உருண்டு அருகிலிருந்த நதியில் விழுந்துவிட்டன. அதை பார்த்த மற்ற விலங்குகள் அவனைப் பார்த்து சிரிக்கவில்லை. மாறாக அனைவரும் சேர்ந்து நதியிலிருந்து வாழைப்பழங்களை மீட்டு மோமோவுக்கு உதவினார்கள். மோமோக்கு மிகவும் வெட்கமாக இருந்தது. அவன், "நான் மிகவும் பேராசையாய் இருந்தேன். நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும்" என்று சொன்னான். அனைத்து விலங்குகளும் மகிழ்ச்சியுடன் ஒன்று கூடி ஒரு பெரிய வாழைப்பழ விருந்தை ஏற்பாடு செய்தனர். மோமோ உட்பட அனைவருக்கும் தலா ஒரு வாழைப்பழம் கிடைத்தது. அந்த நாளிலிருந்து மோமோ தனது உணவை அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளத் தொடங்கினான். அதற்குப் பிறகு அவன் மீண்டும் ஒருபோதும் வழுக்கி விழவில்லை. சரி, கிட்டத்தட்ட ஒருபோதும் இல்லை.